ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஈஸியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 1/2 kg சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் அதாவது தனியாத்தூள், 3 ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் ஒரு 5 ஸ்பூன் வந்து நல்ல திக்கான தயிர், ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா, ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 2 கரண்டி வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour வந்து நல்லா ஊறணும். 4 பச்சை மிளகா, 1/2 கிலோ பெரிய வெங்காயம், 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். 2 பிரிஞ்சி இலை, 4 பட்டை, ஒரு ஜாவித்ரி, ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய், 4 கிராம்பு எடுத்திருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு. நான் வந்து இந்த அழாக்கில் 2 அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து 1 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரிசியை ஒரு 45 minutes ஆகுது நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அரிசி நல்லா நீளமாக வரும் நமக்கு பிரியாணி. இப்போ வந்து இதை 45 minutes ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம் பிரியாணியை. நான் வந்து ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய் பாதி ஆயில் பாதி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 75 ml வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சுருக்கேன் அந்த பட்டை சாமான் எல்லாத்தையும் வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இது வந்து நல்லா செவந்து வரணும். அப்போ தான் ஃப்ளேவராக இருக்கும் நல்ல பிரியாணி. அதனால் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 minutes நல்லா வேக விடுங்க. வெங்காயம் வந்து 10 minutes, அதுக்கப்புறம் தக்காளி 10 minutes. இது மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம செஞ்சோன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த தக்காளியும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 minutes வேக வைக்கலாம். எப்போவுமே பிரியாணி வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் வதக்கி செஞ்சோம்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போது மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து 20 minutes அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு 20 minutes நம்ம வேக வைக்க போகிறோம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா அந்த மேரினேட் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம 20 minutes இதை வேக வைக்க போகிறோம். அடிக்கடி வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் அந்த எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. இந்த அழாக்கில் நம்ம அரிசி அளந்தோம் இல்லையா? இப்போ வந்து ஒரு அழாக்கு அரிசினா 1.5 அழாக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணி அந்த ரேஷியோவில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. கஷ்டம்லாம் எதுவுமே இல்லை. அந்த எல்லா மசாலாவும் அந்த சிக்கனில் போட்டு மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour இல்லைனா 45 minutes நல்லா ஊறட்டும். இந்த வெங்காயம் தக்காளி 10 நிமிஷம் வேகணும். அதோடு இந்த மசாலா வந்து ஒரு 20 minutes வேகணும். அவ்வளோதான். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்டியான பிரியாணி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ அரிசி போட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா உப்பு இப்போவே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து விசில் போடாமல் ஏன் க்ளோஸ் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து விசில் போடாமல் க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த வேகும்போது அந்த மேலே அந்த தண்ணி வந்து நமக்கு ஆவியாக வெளியே வரும், பபிள்ஸ் வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம விசில் போட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் வேக வைக்கணும். அவ்வளவுதான். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆனியன் ரைத்தா பார்க்கலாம். ஆனியன் ரைத்தா எப்போவுமே நார்மலாக செய்யாமல் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வெங்காயத்தில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அப்போ வந்து இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வரும். அந்த தண்ணியெல்லாம் நம்ம ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம தயிர் ஆட் பண்ணோன்னா வந்து எப்போவுமே க்ரீமி டெக்ஸ்சரோடு நல்லாயிருக்கும். அந்த ரைத்தாவில் வர தண்ணியெல்லாம் அதில் வராது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துடணும். எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். நீங்கள் இது மாதிரி ஸ்க்வீஸ் பண்ணாமல் நம்ம தயிர் ஆட் பண்ணோன்னா தான் அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி இந்த பாருங்கள், க்ரீமி டெக்ஸ்சர் நல்லா இருக்குது. வெங்காயம் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். எப்போவுமே வாசனையாக நல்லா இருக்குங்க. பிரியாணி செம்ம வாசனையாக இருக்குது. இதை வந்து அப்படியே விட்டுறாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடி கொடுத்து கிளறி இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த பிரியாணியை வீட்டில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹேவ் அ நைஸ் டே.